ஜீ தமிழ் சரிகமபா நிகழ்ச்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட அசானி. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் சரிகமபா சிறுவர்களுக்கான நிகழ்ச்சியில் அஷானி, கில்மிஷா, தர்ஷன் ஆகியோர் உலகமெங்கும் பறந்து வாழும் தமிழர்கள் மத்தியில் பிரபலமாக பேசப்படும் நபர்களாக காணப்படுகிறார்கள். இந்நிலையில் தர்ஷன் மற்றும் கில்மிஷாவின் பாடல்கள் இம்முறை சனி ஞாயிறு தினங்களில் ஒளிபரப்பப்பட்டது. சனி ஞாயிறு தினங்களில் தளபதிக்கான பாடல்கள் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு ஒளிபரப்பப்பட்டன. ஆனால் இந்நிலையில் உலகமே எதிர்பார்த்திருந்த அசானியின் பாடல் இடம்பெறவில்லை. காரணம் என்னவென்று பலரும் வினவிய போது திடீரென அசானியின் பாடல் ஜீ தமிழ் ஃபேஸ்புக் பக்கத்தில் மாத்திரம் ஒளிபரப்பப்பட்டது. இதன் பின்னணி என்ன? அசானி ஓரங்கட்டப்படுகிறாரா என்ற கேள்வி அசானியின் ரசிகர்கள் மத்தியில் தற்போது எழுந்துள்ளது. இந்நிலையில் அசானி பாடிய பாடலை ஏன் ஜீ தமிழ் இம்முறை ஒளிபரப்பவில்லை என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விக்கான விடை அடுத்த வாரம் அல்லது வரும் வாரங்களில் தெரிய வரும் என்று சொல்லப்படுகிறது. ஜீ தமிழ் சரியான முறையில் நிகழ்ச்சிகளை நடத்தி வரும் பட்சத்தில் அனைத்து பாடகர்களது பாடலும் ஒளிபரப்பப்பட வேண்டும் என்பது ஒரு நியதி. அந்த வகையில் கில்மிஷாவின் பாடல் ஒளிபரப்பப்பட்டது போன்று தர்ஷனின் பாடலும் ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் எல்லோராலும் எதிர்பார்க்கப்படும் அசானியின் பாடல் ஏன் ஒளிபரப்பப்படவில்லை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. தளபதி ரவுண்டில் அசானி நலம் நலமறிய ஆவல் என்ற பாடலை பாடியிருக்கின்றார். இந்த பாடல் ஆனால் ஒளிபரப்பு செய்யப்படவில்லை. இதன் பின்னணி என்ன என்பது இதுவரை கண்டறியப்படவில்லை. எனினும் அசானியின் ஆதரவாளர்களும் அசானிக்கான வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களும் வரவேற்பும் அதிகரித்துக் கொண்டே செல்வதை எம்மால் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்நிலையில் அடுத்த கிழமை அசானியின் நிலவரம் என்னவென்று தெரிய வரும். அதுவரை அசானியின் ரசிகர்கள் அனைவரையும் மிகவும் பொறுமையோடு காத்திருக்குமாறு நாம் மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.